what's wrong. Something isn't right. Hello everyone, welcome back to my channel Srinika's Home Idea. நான் உங்க சந்தியா நந்தகுமார். So hi சொல்லு ஸ்ரீனிகா. Hi hello. Hi everyone. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட தான் நான் உங்களை சந்திக்க வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு லேசி வீக்கெண்டு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். ஸோ ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா நம்ம வந்து கருப்பு கொண்டக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான சுண்டல் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஏன் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நான் சொல்லியிருக்கேன்னா வந்து இதில் பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. விட்டமின் டெஃபிஷியன்சி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக இதை வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அயன் டெஃபிஷியன்சி அனிமிக்காக இருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து வீக்லி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே வந்து அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் B6 இருக்குது, விட்டமின் B12 இருக்குது, ஃபோலேட் இருக்குது, அப்புறம் நிறைய வந்து மெக்னீஷியம், ப்ராஸ்பரஸ் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நிறைய சத்து உள்ள இந்த பிளாக் சன்னாவை, அதாவது இந்த காலா சன்னாவை கண்டிப்பாக நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம சுண்டலோ இல்லை ஏதோ ஒரு ரெசிபி ஃபார்மில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதை வச்சு ஒரு சூப்பரான சுண்டல் தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அதோட தொடர்ந்து வந்து ஒரு சூப்பரான வந்து லன்ச் ரெசிபியும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெல்தியான கொண்டைக்கடலை ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இப்போ செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நான் காலையிலேயே வந்து கொண்டைக்கடலையை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஸோ ஒரு 8 மணி நேரம் போல் இந்த கொண்டைக்கடலை நல்லா வந்து ஊறினாங்க. ஸோ ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் போல் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து 1.5 கப் அளவுக்கு கொண்டைக்கடலையை எடுத்திருந்தேன். ஸோ அதே கப் மெஷர்மெண்ட்டில் நம்ம 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். ஸோ ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ 10லேருந்து 12 விசில் விட்டு நல்லா அழித்து வேக வச்சு எடுத்துருங்க. ஸோ வேகட்டும் இது ஒரு பக்கம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸோ என்னென்னு பார்த்துடலாம். ஸோ ஒரு 6 பூண்டு இது மாதிரி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி துண்டை சாப் பண்ணியிருக்கேன். இதோடு சேர்த்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் வந்து தேங்காய் பத்தை எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரேண்டமாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான மசாலா. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் காரத்து அந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சிக்கலாம். ஸோ வெங்காயத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. நம்ம பூண்டையும் இதில் சேர்த்துடலாம். ஸோ வந்து பூண்டு வாசனை அதிகமாக பிடிச்சிருந்தா நீங்கள் இன்னும் கூட வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் போல் வந்து தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு சேர்த்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு கோர்ஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே நம்ம கேஸை வந்து குறைக்கிறதுக்கான விஷயத்தை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா கோர்ஸாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஸோ எந்த அளவுக்கு அரைஞ்சால் போதும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுண்டல் வந்து சூப்பராக வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு 10லேருந்து 12 விசில் விட்டு நல்லா அழித்து வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடாக்கிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ உளுத்தம்பருப்பு பொரியும் போது நம்ம ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடு சேர்த்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இதோடைய பச்சை வாசனைலாம் போகும். இப்போ லைட்டாக நான் வந்து அதிலே இருக்கிற தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையே நான் வந்து இதில் ஊற்றி விட்டுறேன். சும்மா ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. ஸோ இதில் இருக்கிற அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போட்டோம். லைட்டாக தண்ணியும் சுண்டிடணும். இப்போ பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. தண்ணி லைட்டாக வந்து சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க கருப்பு கொண்டைக்கடலையை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கல் உப்பு சேர்த்து வேக வச்சனால வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இதோட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணுறேன். ஸோ காஞ்ச மாங்காய் தூள்னு சொல்லுவாங்க. நார்மலாக உங்களுக்கு மாங்காய் சீசன் இருந்ததுன்னா நீங்கள் மாங்காவை கூட வாங்கிட்டு அதை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் நிறைய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு. ஸோ வந்து ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, விட்டமின் B6 இருக்குது, விட்டமின் C இருக்குது, ஃபோலியேட் இருக்குது, ரிபோஃப்ளோவின், மினரல்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மெக்னீஷியம், பாஸ்பரஸ், அயன், காப்பர் இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இது ஒரு இம்யூன் பூஸ்டிங் சுண்டல்னே சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு மசில் மாஸை இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி, ஸோ ஹேரு, ஸ்கின்க்கு, நெயிலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்தியான இந்த சுண்டலை வந்து வீக்லி வந்து ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சுண்டல் பிடிக்காதவங்க கூட வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ வந்து சூப்பராக இருக்கிற இந்த சுண்டலை வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் உங்கள் டயட்டில் எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். சூப்பரான சுண்டல் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து டின்னரும் அப்படியே முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து நெக்ஸ்ட் டேக்கான லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்ரேஷனுக்காக ஒரு ப்ரிப்ரேஷன் தான் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த அஞ்சரை பெட்டியை வந்து நம்ம அப்படியே வந்து காலியாக நம்ம வந்து எல்லா கிண்ணத்தையும் வச்சுருப்போம். ஸோ அதுக்கு கீழே இந்த மாதிரியான ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே இருக்கிற சாமான அந்த கிண்ணத்தில் நம்ம வச்சிட்டோம்னா நம்ம சின்ன சின்ன ஸ்பூனை யூஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது வந்து அது சிந்தினாலும் நம்ம திருப்பியும் அதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி சிந்தும்போது அந்த பேப்பர்லேயே இப்படி விழும். ஸோ வந்து அந்த டப்பா வந்து அழுக்காகாது. ஸோ நம்ம வந்து அப்படியே அந்த பேப்பரை தூக்கி போட்டுட்டு வேறு ஒரு பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா நெக்ஸ்ட் டேக்கு வந்து நான் வந்து ஒரு காலிஃப்ளவர் அண்ட் கேப்சிகம் சைடிஷ் தான் பண்ண போகிறேன். ஸோ சப்பாத்தி பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக வந்து நான் வந்து 2 தக்காளி, கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய சைஸு குடமிளகா, இஞ்சி பூண்டு, அப்புறம் 2 பச்சை மிளகா, அப்புறம் காலிஃப்ளவர்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ வெங்காயத்தை மட்டும் நான் நைட் கட் பண்ண மாட்டேன். ஏன்னா வெங்காயம் நம்ம கட் பண்ணி நைட்டு வச்சிட்டோம்னா வந்து அது வந்து ஈரம் வந்து விட ஆரம்பிச்சிடும், தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து நெக்ஸ்ட் டே போல் வந்து காலையில் வந்து இதை கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன சாப்ஸாக வந்து கட் பண்ணிடலாம் அந்த வெங்காயத்தை. ஸோ 3 வெங்காயம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ நான் எடுத்திருக்கிறது வந்து மீடியம் சைஸ் வெங்காயம். அதனால் வந்து 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி சூப்பரான வந்து காலிஃப்ளவர் அண்ட் கேப்சிகம் வச்சு ஒரு சூப்பரான சப்பாத்திக்கான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறேன். ஸோ இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனுவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடு சேர்த்து வந்து பட்டை, லவங்கம், அதோடு சேர்த்து அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குறேன். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நார்மலாக நம்ம டயட்டில் வந்து கேப்சிகம், காலிஃப்ளவர் இந்த மாதிரி அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வெங்காயத்தை நல்லா இப்போ வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ 2 பச்சை மிளகாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், லைட்டாக கீரி போட்டிருக்கேன். ஸோ அப்படியே போட்டுறாதீங்க, இது வந்து வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ லைட்டாக கீறிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கணும். ஸோ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ 2 தக்காளியை வந்து நான் வந்து கையாலேயே பிழிஞ்சி ஆட் பண்ணுறேன். ஸோ அதோட அந்த சாறுலாம் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா கிளறி விடுங்க. இப்போது கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா வேக விட போகிறேன். ஸோ வந்து நல்லா வதங்கிறதுக்காக நான் வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. உப்பு லைட்டாக சேர்த்திங்கன்னா வந்து காய் வந்து நல்லா வதங்கிடும். ஸோ அதுக்காக கொஞ்சம் போல் வந்து உப்பு சேர்த்துருந்தேன். ஸோ இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கேப்சிகம்மை வந்து
கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக வந்து கேப்சிகம் பிடிக்காதவங்களா இருந்தால் இன்னும் கூட ஃபைனாக கட் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிரேவி செய்யும்போது வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னா அது தெரியவே தெரியாது நீங்கள் கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக வந்து கேப்சிகம் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எங்கள் வீட்லேயும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு கேப்சிகம் பிடிக்கவே பிடிக்காது, குடமிளகா. ஸோ அது தனியாக எடுத்து வச்சுருவார். ஸோ இந்த மெத்தடில் அவருக்கு செஞ்சு கொடுக்கும்போது வந்து கண்டிப்பாக அவர் சாப்பிட்ருவார். ஸோ இப்போ வந்து நம்ம கழுவி சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்ச இந்த காலிஃப்ளவரை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சின்ன சின்னதாக வந்து துண்டுகளாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க காலிஃப்ளவரை. அதை வந்து நல்லா வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடுங்க. ஸோ தட் வந்து அதில் இருக்கிற அந்த புழு பூச்சிலாம் வந்து வெளியில் வந்துடும். ஸோ அந்த மாதிரி நான் க்ளீன் பண்ண இந்த காலிஃப்ளவர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். ஸோ நல்லா பச்சை வாசனை போனாங்க. ஸோ இதோடு சேர்த்து நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்துக்கு ரெட் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக வந்து சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ காரத்தை இந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணுறேன். ஸோ வந்து ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ கேப்சிகமில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காலிஃப்ளவர்லேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் போல் நான் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரையாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதை கிளறி விட்டு மூட போகிறேங்க. இப்போ காலிஃப்ளவரில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன். இது வந்து லோ கேலரியாக இருந்தாலுமே வந்து ஹை விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ இதுலேயும் விட்டமின் சி இருக்குது, விட்டமின் கே இருக்குது, விட்டமின் B6, ஃபோலியேட், பொட்டாசியம், மெக்னீஷியம் எல்லாமே இருக்குங்க. ஸோ காலிஃப்ளவரை கண்டிப்பாக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேப்சிகம் பார்த்திங்கன்னா வந்து டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லின்னே சொல்லலாம். ஸோ வந்து டயபெட்டிக்ஸுக்கு இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து டயபெட்டிஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்னு சொல்லலாம். ஸோ பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து ஒரு சீராக வைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ வந்து உங்கள் டயட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கேப்சிகம்மை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தட் வந்து உங்கள் ஹெல்த்தும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு மூடி விட்டுலாங்க. ஸோ நல்லா வேகட்டும். ஸோ வந்து நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக எடுக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து நல்லா வேக வச்சு எடுக்கிறேன். நீங்கள் செமி சாலிடாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதோடையே வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையாக எடுக்க போகிறேன். ஸோ அதுக்காக வந்து நான் கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டு இது பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா ட்ரையாக வந்திருக்கு நம்மளுக்கு இந்த வெஜிடபிள்ஸ்லாம். இதோடு நான் வந்து ஒரே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கிளறி விட்டு மூடி வைக்கிறேன். ஸோ தட் வந்து அந்த ஹீட்லேயே வந்து அந்த நெய்லாம் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகிடும். ஸோ உங்கள்கிட்ட பட்டர் இருந்தாலும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இதோடு சேர்த்து ஒரு சூப்பரான சப்பாத்தியும் ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட வேண்டியது தான். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து உங்கள் மெனு வந்து வெவ்வேறு மாதிரி மாற்றி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெகுலராக நம்ம சாதம், சாம்பார் இந்த மாதிரி செய்கிறதுக்கு பதில் ஒரு நாள் வந்து சப்பாத்தி இந்த மாதிரி சைட் டிஷ்ஷோடு சேர்த்து ஒரு கர்ட் ரைஸும் வச்சிக்கிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் இருக்கனால வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ காலிஃப்ளவர் அண்ட் கேப்சிகம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு போல் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரு கோஸ்டர் தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ டேபிள் கோஸ்டர். ஸோ என்னோடய சேனலான சாண்டீஸ் கிரியேட்டிவ் கார்னரில் இதை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயம் இதை க்ரோஷே பண்ணுறதுலாம் உங்களுக்கு பிடிக்குன்னா என்னோடய சேனலான சாண்டீஸ் கிரியேட்டிவ் கார்னரை பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ரெடி பண்ணிவிட்டேன். ஸோ இதை என் டேபிளில் நான் வைக்க போகிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா என்னோடய சேனலான சாண்டீஸ் கிரியேட்டிவ் கார்னரை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி தாங்க இது கப்புக்காக தான் இந்த கோஸ்ட்டை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டே போல் வந்து எங்கே போகிறோன்னா வந்து ஒரு க்ராசரி ஷாப்பிங் இருந்தது. ஸோ அதுக்காக போயிருந்தோம். ஸோ டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க ஹோட்டலுக்கு போயிட்டோங்க. ஸோ இந்த மெனு கார்டை ஏன் காட்டினா இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெயின்போன்னு போட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க மாதிரியான ஒரு இது இருந்தது. ஸோ வந்து ரெட்டுன்னா அதுக்கு ஒரு கலர் கோடிங் மாதிரி ரெட், வயலட், க்ரீன், எல்லோ, ப்ரௌனுன்ற மாதிரி அவங்க இண்டிகேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ வந்து குழந்தைங்களாம் அது மாதிரி அவங்க பார்த்து கற்றுக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் அந்த போர்டில் இருந்தது. ஸோ அந்த சார்ட்டை காட்டணுன்றதுக்காக தான் இதை மெயினாக நான் காட்டுறேன். ஸோ பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணி அதில் நிறைய இதை வந்து கற்றுட்ருந்தா. ஸோ அந்த மேட்டில் வந்து நல்லா இருந்தது.
ஸோ ஒரு சூப்பரான டின்னர் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் செஞ்சு காமிச்சேன் இந்த ஹெல்த்தியான கொண்டைக்கடலை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த கருப்பு கொண்டைக்கடலையை நீங்கள் உங்கள் டயட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியான விட்டமின் டெஃபிஷியன்சி, அது மட்டும் இல்லாமல் வந்து அயன் டெஃபிஷியன்சி எல்லாமே வந்து குறைஞ்சிரும். ஸோ நாளடைவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சிரும். அதே மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து ஒரு சூப்பரான சைடிஷ் செஞ்சுருப்போம். அது வந்து காலிஃப்ளவர் அண்ட் கேப்சிகம் வச்சு நம்ம செஞ்சுருப்போம். ஸோ அதுலேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வீக்லி டயட்டில் வந்து இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து நிறைய இந்த வெஜிடபிள்ஸை பற்றி ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி பேசினா உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தட் வரக்கூடிய ஃப்யூச்சர் வீடியோஸில் இதே மாதிரியான கண்டென்ட்ஸை நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட இன்ட்ரெஸ்டிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கும் வரை until then it's me signing off. Take care. Bye.